ஹலோ சொல்லுங்கப்பா. எங்க கண்ணா இருக்க? இதோ ஃப்ரெண்ட் படிச்சிருக்கேன். என்னாச்சுப்பா? ஃப்ரெண்ட் வீட்டில் படிச்சுட்டு இருக்கியா? ஆமாப்பா. அதே ஃப்ரெண்ட் வீட்டில் தான்ப்பா நானும் இருக்கேன். கொஞ்சம் லெஃப்ட்ல பாரு. என் லெஃப்ட் சைடில் பெவு இருக்குப்பா. எப்படிப்பா சொல்ற? செவுத்துல அப்பா லைட் அடிக்கும் இப்ப தெரியுதா? ஆமா, அந்த கார்ல தான் இருக்கேன். வா. இங்க என்னப்பா பண்ற? படிச்சுருந்தேன்ப்பா. டயர்டாக இருந்துச்சா அதை ஆக்டிவிட்டானு இல்லைப்பா. எங்க எண்ணூர்ல இருந்து மவுண்ட் ரோடு டீ குடிக்கிறியா? டயர்டாக இருந்துச்சு அதான் டீ குடிக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஒழுங்கா வண்டியில ஃப்ரெண்ட்ஸு வண்டியில ஏறுறியா இல்ல நான் உன்னை ஏத்திட்டு போவா? நான் இங்கே தான் எனக்கு இன்னும் எப்படி எடுத்துப்பா. வண்டியில ஏறு. ஏய் ஏறு பா ஏறுறா. என்ன ஃப்ரெண்ட்ஸ்